students, exercise 6.3 ல problem number 8. இது வந்து ரொம்ப important sum. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்க. A cap, B cap, C cap. எதுக்கு cap போட்டிருக்கு அப்படின்னு கேட்டால் அதனுடைய மாடுலஸ் வந்து 1. யூனிட் வெக்டர்ஸ் அப்படின்னா மேலே தொப்பி போடணும். யூனிட் வெக்டர்ஸ் இல்லை அப்படின்னா நம்ம ஆரோ போட்டுக்கலாம். ஓகே, ஸோ A cap, B cap, C cap மூணு வந்து யூனிட் வெக்டர்ஸ் such that B cap and C cap are non-parallel. B கேப்பும் C கேப்பும் parallel இல்லை. parallel இருந்தால் cross product 0. parallel இல்லை, அப்போ cross product 0 இல்லை. அதனால் இன்னொரு ஹிண்ட் கொடுத்துருக்கு. A cross of B cross C equal to 1/2 B cap அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ இந்த A cross of B cross C equal to 1/2 B cap யூஸ் பண்ணி we have to find out the angle between A cap and C cap. ஸோ ஏக்கும் சிக்கும் இடையில் நமக்கு என்ன வேணும்? ஆங்கிள் வேணும். முதல்ல அதை வச்சு ஒரு ஐடியா உங்களுக்கு தெரியணும். ஆங்கிள்னா என்ன? ரெண்டு வெக்டர்ஸ் கட் பண்ணால் அந்த ஆங்கிள் எப்படி இருக்கலாம், அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்? ரெண்டு வழி இருக்குது. இந்த சைடில் எழுதியிருக்கேன், பார்த்துக்கோ. இப்போ ஏ வெக்டரும் பி வெக்டரும் நான் ஜீரோ வெக்டர்ஸ்னு அசியூம் பண்ணிக்கோ. அப்போ ரெண்டு வெக்டருக்கு இடையில் இருக்கிற ஆங்கிளை நான் காஸ் தீட்டா ஃபார்முலா வச்சும் சொல்லலாம், சைன் தீட்டா ஃபார்முலா வச்சும் சொல்லலாம். காஸ் தீட்டா எதுலேருந்து வரும்? டாட் ப்ராடக்ட்லேருந்து வரும். ஏ டாட் பியை வச்சு வரும். சைன் தீட்டா எப்படி வரும்? ஏ கிராஸ் பியை வச்சு வரும். ரெண்டு ஃபார்முலாவும் எழுதிக்கே, நீயே பாரு. இப்போ காஸ் தீட்டா அப்படின்னு சொன்னால் ஏ டாட் பி பை மாட் ஏ இன்ட்டு மாட் பி. ஓகே, நமக்கு நல்லா தெரியும் ஏ டாட் பிங்கிறது ப்ளஸ்ஸாக இருக்கலாம், மைனஸாக இருக்கலாம், ஜீரோவாக கூட இருக்கலாம். அப்போ எக்ஸாக்டாக நமக்கு காஸ் தீட்டாவோட வேல்யூ ப்ளஸ்ஸாக வரலாம், மைனஸாக வரலாம், ஜீரோ வரலாம்னு சொல்லும்போது எந்த குவாட்ரண்ட்டு நம்ம கரெக்டாக நம்ம சொல்லிடலாம். அதாவது காஸ் தீட்டா வந்து ஃபஸ்ட்டு குவாட்ரண்ட்டில் ப்ளஸ்ஸாக இருக்கும். அடுத்து ஃபஸ்ட்டு குவாட்ரண்ட்டில் ஆல் சில்வர் டீ கப்ஸ் அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு குவாட்ரண்ட்டில் ப்ளஸ்ஸு, செகண்ட் குவாட்ரண்ட்டில் மைனஸ். அப்போது உனக்கு காஸ் தீட்டா ப்ளஸ்ஸாக வந்தால் மொதல் குவாட்ரண்ட்டில் இருக்குது. அப்போ அந்த ஆங்கிள் வந்து அதாவது 0 to 90 இருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். காஸ் தீட்டா 0 வந்துச்சுன்னா போத் ஆர் பெர்பெண்டிகுலர், ஸோ ஆங்கிள் வந்து π/2 அப்படின்னு சொல்லிடலாம். அப்படி இல்லாமல் காஸ் தீட்டா உனக்கு மைனஸில் வந்தால் அந்த ஆங்கிள் டெஃபினிட்டாக செகண்ட் குவாட்ரண்ட்னு சொல்லிடலாம். இன்னொன்று, ரெண்டு வெக்டர்கள் வந்து கட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இடையில இருக்கிற ஆங்கிள் எதுக்கும் இடையில இருக்கும் அப்படின்னு கேட்டால் 0 to π. ஓகே, ஆனால் இதே இது வந்து நீங்கள் காம்ப்ளெக்ஸ் நம்பர்ஸில் படிச்சுப்பீங்க. காம்ப்ளெக்ஸ் நம்பர்ஸில் இருக்கிற அந்த வீச்சு, அதாவது ஆர்குமெண்ட், அது எதுக்கும் பிரின்சிபல் ஆர்குமெண்ட், அதுவும் எதுக்கும் இடையில இருக்கும். அதுவும் டீட்டா தான், இதுவும் டீட்டா தான், ரெண்டையும் குழப்பக்கூடாது. நான் கம்பேர் பண்ணி சொல்கிறேன். ஸோ அந்த டீட்டா எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டால் காம்ப்ளெக்ஸ் நம்பரில் -πக்கும் +πக்கும் இடையில இருக்கும். இந்த -π வந்து எக்ஸ்க்ளூடட், -πயை சேர்க்கக்கூடாது, +πயை சேர்த்துக்கணும். இது வந்து காம்ப்ளெக்ஸ் நம்பர்ஸில் இருக்க இந்த ஆர்குமெண்ட். ஓகே, ஸோ அதோட இதை குழப்பாதீங்க. இப்போ நான் பேசுகிறது ரெண்டு வெக்டர்ஸ். ஸோ ரெண்டு வெக்டர்ஸ் வந்து கட் பண்ணுது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இடையில இருக்கிற ஆங்கிள் 0 to π இருக்கும். அதாவது ஃபஸ்ட் குவாட்ரண்ட்டில் இருக்கும், இல்லைன்னா செகண்ட் குவாட்ரண்ட்டில் இருக்கும். ஃபஸ்ட்டு குவாட்ரண்ட்னா 0லேருந்து π/2க்குள்ளே, அதாவது அக்யூட் ஆங்கிள். செகண்ட் குவாட்ரண்ட்னா π/2லேருந்து π. π/2னா என்ன? 90 டிகிரி. அப்போ 0லேருந்து 90க்குள்ளேனா ஃபஸ்ட்டு குவாட்ரண்ட், 90லேருந்து 180க்குள்ளேனா செகண்ட் குவாட்ரண்ட். புரியுதா? அடுத்தது சைன் தீட்டா. சைன் தீட்டா ஃபார்முலா எதுலேருந்து வருது? ஏ கிராஸ் பியிலேருந்து வருது. சைன் தீட்டாவோட வேல்யூ என்னன்னு கேட்டால் மாடுலஸ் ஆஃப் ஏ கிராஸ் பி பை மாட் ஏ இன்ட்டு மாட் பி. எல்லாமே மாடுலஸ் தானே. மாடுலஸ் எங்கேயாவது நெகட்டிவாக இருக்குமா? இருக்காது. அப்போ எல்லாமே ப்ளஸ்னா அப்போ சைன் தீட்டா எப்போவுமே ப்ளஸ்ஸாக தான் வரும். நீ எந்த ரெண்டு வெக்டர் எடுத்தாலும் சரி சைன் தீட்டா ப்ளஸ்ஸாக தான் வரும். அப்போ என்ன அர்த்தம்? சைன் தீட்டா எங்கெல்லாம் ப்ளஸ்ஸாக இருக்கும்? ஆல் சில்வர் டீ கப்ஸ். அப்போது ஃபஸ்ட் குவாட்ரண்ட்லேயும் ப்ளஸ் தான், செகண்ட் குவாட்ரண்ட்லேயும் ப்ளஸ் தான். அப்போ கரெக்டாக எக்ஸாக்டாக அந்த டீட்டா எங்கே இருக்குதுன்னு ஒன்றால் சொல்ல முடியாது. இங்கே இருக்கலாம், அங்கே இருக்கலாம்னு சொல்லுவோம். ஆனால் காஸ் டீட்டாவை சொன்னீங்கன்னா கரெக்டாக ஒன்று ப்ளஸ்ஸாக இருக்கா ஃபஸ்ட் குவாட்ரண்ட், மைனஸில் வருதா செகண்ட் குவாட்ரண்ட்னு அழகாக நம்ம சொல்லிடலாம். இப்போ சொல்லு, எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுறது நல்லது? காஸ் ஃபார்முலா தான் யூஸ் பண்ணணும். காஸ் ஃபார்முலானா டாட் வேணும். புரியுதா? ஓகே, இவ்வளோ நேரம் என்ன சொன்னேன்? இன்ட்ரோடக்ஷன் தான். இனிமேல் தான் ப்ராப்ளமே ஆரம்பிக்க போகுது. அடுத்த வீடியோவில் பாரு.